இப்போ சளி இருக்கிறப்போ, இந்த மாதிரி ஆஸ்மா தொந்தரவு இருக்கிறப்போ, வீசிங் இருக்கப்போ பாத்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அது வந்து குறையாது. அதே மாதிரி சளி நல்லா வெளியேற்றணும். ஃபர்ஸ்ட் 12 வயசு தான் ஆகுது அப்படின்னா சளி நல்லா வெளியேற்றுறதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அது நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது காய வச்சதுக்கு அப்புறம் கற்பூரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு 10 கிராம்ஸ் அளவோ 20 கிராம்ஸ் அளவோ கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா பவுடர் பண்ணிருங்க. அது பவுடர் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெய் காய்ச்சினதுக்கு அப்புறம் கீழே இறக்கி வச்சுட்டு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் விட்டதுக்கு அப்புறம் அந்த கற்பூரத்தை எடுத்து நல்லா அதுல வந்து கலந்துருங்க. ஓகேவா? கலந்துட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா கற்பூரம் நல்லா மிக்ஸ் ஆயிரும் நல்ல எண்ணெயில. அதை எடுத்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதை எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா நெஞ்சுல, விலா எலும்புல, அதுக்கப்புறம் வயிறு வரைக்கும் நல்லா அடிவயிறு வரைக்கும் நல்லா ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்புறம் திருப்பி அப்புறமா முதுகுலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா உள்ள நெஞ்சுக்குள்ள இருக்க சளி, நுரையீரலுக்குள்ள இருக்க சளி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நல்லா மெல்ட் ஆயிரும். அப்படியே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒண்ணு மூக்கு வழியாவோ இல்லாட்டி நம்மளுக்கு தொண்டை வழியாவோ நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு மோஷன் வழியா நல்லா அந்த சளி வந்து நம்மளுக்கு நல்லா வெளியேறி போயிடும். இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணினோம் அப்படின்னாவே நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய பாதி சளி நம்மளுக்கு சரியாயிரும். எந்த ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே நம்ம யூஸ் பண்ணாமலே நம்மளுக்கு வந்து சளி நல்லா நம்மளுக்கு இலகி வெளியே போயிடும். அப்புறம் திருப்பி திருப்பி நம்மளுக்கு இம்யூனிட்டி நம்மளுக்கு கம்மியா இருக்கிறதுனால அடுத்தடுத்த நாள் நம்மளுக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்கும் பாத்தீங்களா. அதுக்கு எல்லாமே நம்ம இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் பண்ற மாதிரி நல்ல மூலிகை மருந்துகள், நல்ல நேரமும் நல்லா ஹாட் வாட்டர் நல்லா குடிக்கணும். மோஸ்ட் ப்ராபப்லி நம்ம வந்து ஃபுட் டம்ப் பண்றதுனாலதான், அதிகமா சாப்பாடு செரிமானம் சரியா இல்லாதப்போ அதிகமா சாப்பாடு நம்ம எடுக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு வீசிங் வருது. என்ன பண்ணுவோம், சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம சாப்பாடு அவங்களுக்கு பசியே இல்லாம நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு போட்டு திணிச்சிருவோம். அப்படி இருக்கப்போ அந்த பிள்ளைங்களுக்கு வந்து வீசிங் இன்னும் அதிகமா தான் ஆகும். அப்போ ஒரு நேரத்துக்கு அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலனாலும் சுடுதண்ணி அது மாதிரி கொடுத்துட்டு இல்ல சூப் வச்சு கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களா பசிக்குதுன்னு கேட்பாங்க பாத்தீங்களா, அந்த டைம் அவங்களுக்கு வந்து சாப்பாடை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வீசிங் வந்து அவங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். கொண்டு போய் நம்ம எமர்ஜென்சி கேர்ல போய் சேர்த்தணும், நெபுலைசர் வைக்கணும். நைட் எல்லாம் தூக்கிட்டு போவாங்க பாத்தீங்களா, ஆஸ்மா பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு எல்லாம் திடீர்னு இழுக்க ஆரம்பிச்சிடும், திடீர்னு அந்த ஆஸ்மா அட்டாக் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே எமர்ஜென்சிக்கு தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. சோ இது மாதிரிதான் அவங்க நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டு வைத்தியமா பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி எமர்ஜென்சி கொண்டு போக தேவை கிடையாது. அதே மாதிரி இதோட சேர்த்து நல்ல மூலிகை மருந்துகளையும் நல்லா கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆஸ்மா பிரச்சனை நம்மளுக்கு பரிபூர்ணமா சரியாயிரும். இன்ஹேலர், நெபுலைசர் எதுவுமே நம்ம எடுக்க தேவை கிடையாது. சளி நல்லா வெளியே வந்துடணும். அதே மாதிரி நம்ம சுவாச மண்டலம், சுவாச உறுப்புகள் எல்லாமே நம்மளுக்கு நல்லா பலமாகணும். அது நல்லா சுருங்கி நல்லா விரியணும். அங்க உள்ள இருக்கக்கூடிய ஈரம், சளி, அந்த நீர் கோர்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து நார்மல் ஆகணும். ஈஸ்னோஃபில் கவுண்ட், அலர்ஜி லெவலும் நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கணும். ரத்தம் நல்லா புதுப்பிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய உள்ளுறுப்புகள், நம்மளுடைய செரிமான உறுப்புகளும் நம்மளுடைய மத்த உறுப்புகளும் நல்ல சீரா நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கணும். இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து நம்மளுக்கு குணமாயிட்டு நம்மளுக்கு திருப்பி வராம இருக்கும். எத்தனையோ பேர் பாத்தீங்க அப்படின்னா எங்களோட ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க ஆஸ்மா ப்ராப்ளம் சரியாயிட்டு திருப்பி இன்னைக்கு வரைக்கும் வராம இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம நல்லா பலமாக்கி விட்டுருவோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சி, சளி சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு மூச்சு பயிற்சி பிராணாயாம எக்சர்சைஸ் கம்பல்சரி வந்து எடுக்க சொல்லிடுவோம். அதை அவங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னாவே திருப்பி வராம அவங்களே பாத்துப்பாங்க. என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு இருந்தேன். வீசிங் 15 வருஷமா இருக்குது. ஒரு மாசம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாசம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது. பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இப்ப பரவாயில்ல, நல்லா பேசுறேன். இரும்பலே இல்லைம்மா, அதுதான் அதிகமா இருமையில இருப்பாங்க. இருமையிலே தான் இருப்பேன். இருமல் சளி வருது. சரி வருது. சளி நல்லா வெளியே வந்துச்சுன்னா சரியா போயிடும். அப்படிங்களா? சரி. வளர்ச்சிக்கிறது இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்க 1 மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன். எல்லாமே நல்லா இருந்தது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்தது.
மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருந்து. Aarush Herbal Hospitals. Address number 6 Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 730 5744 144.